ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த விலாக் பார்த்திங்கன்னா நான் 2 டேஸாக எடுத்தது. அண்ட் சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே அன்னைக்கு என்ன லன்ச் பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம், சாதம், தயிர், அப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார் வச்சிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே தான் நான் செஞ்சாகணும். சண்டே மட்டும் அப்படி தான். ஸோ அவங்க அப்பாக்காக நாங்கள் தனியாக செய்வோம். சமையல்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க என்ன பண்ணாங்க, நான் சாப்பிட்லான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பசங்களுக்கு நாங்கள் ரொம்ப வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுது அவுட்டிங் போகிறதும் இல்லை, நாங்கள் நான்வெஜ் வெளியே அவ்வளோ வாங்குறதில்ல. ஸோ குஸ்காவும் 65ம் பசங்களுக்காக வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் செஞ்சது எதுவுமே யாரும் சாப்பிடவும் இல்லை. நெக்ஸ்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் ஷாப்பிங் போனோம். காய்கறி வாங்கலான்னு போனோம். புதுசாக ஒரு அலீஸ் திருநீன்ற ஊரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே ஃபுல்லாக ஃப்ரெஷ் வெஜிடபிள் மார்க்கெட்டு. அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு உள்ள ஷாப்பிங் க்ரோசரிஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தா இது புது கடை இல்லையா, அதனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. ஸோ கடையை போய் மட்டும் விசிட் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான் எல்லாமே. ஸோ கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணி இன்னும் ஒர்க் முடியல. ஸோ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லலாம் இன்னும் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மேலெலாம் ஓப்பன் பண்ணிட்டதுக்கப்புறம் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா அது உள்ளேயே இன்னொரு கடை இருக்குது. ஸோ இது ஆஸ் யூஷுவல் நம்ம வாங்குகிற மளிகை சாமான் கடை தான். அது உள்ளே நம்ம போகிற மாதிரி வழி வச்சுருக்காங்க. புது கடைக்கும் பழைய கடைக்கும் உள்ளே என்ட்ரா வர மாதிரி. நான் இங்கே போனது இந்த பீங்கானில் ஒரு ஜாடி வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். ஸோ ஒரு 85 ருபீஸில் ஒரு சின்ன மீடியம் சைஸ் ஜாடி ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்படியே ஒரு லன்ச் பேக் அவருக்கு வாங்கலான்னு பார்த்தோம். லன்ச் பேக்கே இங்கே இல்லை. ரொம்ப நேரம் தேடினோம், அது எங்களுக்கு செட் ஆகலை, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த கண்ணாடி ஐட்டம்ஸ்லாம் அழகாக இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈவினிங் கிளம்பிட்டோம். வரும்போது பார்க், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது பார்க்கு. அங்கே பசங்களை கூப்பிட்டு போய் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி காஞ்ச மிளகாவும் நம்ம பூண்டையும் தட்டி வச்சுட்டா எப்படி யூஸ் பண்ணுறதுனால, இப்போ நம்ம ரசம் இன்ஸ்டண்ட்டாக வைக்கணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு உடனே நம்ம வச்சா இப்போ நல்லா காரமாகவும் நல்லாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு காட்டணுமேன்னு போட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ஜாடி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லாவே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது கொஞ்சம் குறைவான விலைக்கு நல்லா இருந்தது, அதனால் வாங்கிட்டேன். அப்புறம் சம்மர் டைம்லையா இவங்க ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டா அவங்க பாட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டே அவன் ஒன்று எடுத்துக்கிட்டான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புத்தாண்டு வருது சொல்லிட்டு பன்னீர் ரோஸ் வெளியே வந்தது. ஸோ 20 ரூபான்னாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ ஒரு கவர் வாங்கினேன். ஸோ வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம சாமி கும்பிடும்போது போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். ஆஸ் யூஷுவல் ஈவினிங் விளாக் தான் இது. ஸோ பால் எல்லாமே காசிட்டு நான் ஏடு உங்களுக்கு காட்டினா திக்காக பால் காசும் போது தான் நமக்கு ஏடு நல்லாவே ஃபார்ம் ஆகும். ஸோ அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தான் அது நல்லா திக்கான ஒரு பதத்துக்கு வரும். ஸோ இப்படி தான் நான் ஏடெல்லாம் ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு ஒரு லேப்டாப் எங்கள் வீட்டில் இருந்த டேபிள் ஆஃபீஸில் கொரோனா டைம் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும் வீட்டில் ஒர்க் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த டேபிள் சேர் எல்லாமே ஆஃபீஸ்லேருந்து ரிட்டன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வீட்டில் டேபிள் ஒர்க் பண்ணுறதுக்குன்னு இல்லை. அதனால் இந்த லேப்டாப் டேபிள் சின்னதாக தான் இருக்கும். அமேசானில் வாங்கினோம். இதை நம்ம பெட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம கீழே தரையில் உட்காந்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேப்டாப் டேபிள் பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள், மடித்து ஓரமாக எங்கன்னா வச்சிடலாம். ஸோ இடத்த ரொம்ப அது அடைக்காது, நல்லாயிருக்கு. இந்த டேபிள்லேயே நம்ம எதாவது சாப்பிட்றோம், காஃபி குடிக்கிறோம், இல்லை தண்ணி குடிக்கிறோம், இல்லை ஏதாவதுனா அது வைக்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இது 500 ருபீஸ்க்கு 500 550 சம்திங் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த காஸ்ட்டுக்கு இது ஒர்த்து தான். நல்ல குவாலிட்டியாக இருந்தது, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. ஸோ இதை மடித்து நம்ம எங்கே வேணால் ஓரமாக வச்சிடலாம். எங்கே உட்கார்றோமோ அங்கே நம்ம மடி மேலே வச்சுட்டு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ லேப்டாப் வைக்கிற மாதிரி இப்போ நம்ம சார்ஜெலாம் போட்டால் அந்த ஒயர்லாம் கீழே அடியில் கொடுத்து சொருகிற மாதிரி இருந்தது. ஸோ இதை தான் நாங்கள் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை வீடியோவாக அப்படியே எடுத்து போட்டேன். புது டேபிள் இது. கீழே அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்கன்னா கீழே உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்காக தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு நம்ம டீப் க்ளீன் பண்ணணும்னா நம்ம ரொம்ப நாளுக்கு பண்ணாமே இருப்போம்.
ஸோ அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு ஒரு கிளாத் வச்சு, ஒரு ட்ரை கிளாத்தோ ஒரு வெட் கிளாத்தோ வச்சு நம்ம சும்மாவாவது நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்து தொடச்சி இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சி சும்மா அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நம்மளால் டீப் க்ளீன் பண்ணுறது முடியலன்னா ஃப்ரீசர்லாம் வந்து நம்ம சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி ஐஸ்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணால் ரொம்ப லேட் ஆகும். ஸோ டீப் க்ளீன் பண்ணுற வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். நான் என்ன பண்ணேன், ஒரு ஈரத்துணி வச்சு ஃப்ரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதில் இருக்க பொருளெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கு என்ன எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு திரும்ப எல்லாத்தையும் நான் ரீஅரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லை நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, இப்போ புத்தாண்டு வேறு வரப்போகுது, சரி சின்ன சின்ன க்ளீனிங் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணலாமே, இந்த ஃப்ரிட்ஜை தான் எடுத்து க்ளீன் பண்ண ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த டப்பாவில் தான் மாவு வச்சுருக்கேன், இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 கிலோ 1.5 கிலோ அப்படி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா 1 வீக்குக்கு வரும். காய்கறி எல்லாமே நாங்கள் அன்றைக்கி போனோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த புது கடை, ஆனால் அங்கே வாங்கலை. ஸோ நாங்கள் போய் ஆஸ் யூஷுவல் வாங்குகிற கடையில் மார்க்கெட்டில் வாங்கிட்டு காய் எல்லாமே வந்துட்டோம். 1 வீக் காயெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்குவேன். முருங்கைக்காய் வந்து நம்ம தேவையான முருங்கைக்காய் அறுத்து வச்சுக்குவேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் ஒரு காலிஃப்ளவர், தக்காளி, அவ்வளோதான். இவ்வளோ தான் வாங்கி வச்சுருக்கேன். வேறு எந்த காயும் என்கிட்ட இல்லை. இந்த காயை ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு இதுவே காலி ஆகிடும். முருங்கைக்காவே நிறைய வேறு இருக்குது, தேவைன்னா எடுத்துக்கலாம். ஸோ இந்த காய் எல்லாமே நான் இந்த ட்ரேயில் வச்சுக்குவேன். நான் இந்த ஃப்ரிட்ஜு உள்ள டப்பாவாக ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மாவு வந்து அந்த சில்வர் டப்பாலேருந்து இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நான் கரைச்சி யூஸ் பண்ணிக்குவேன். இதில் இஞ்சி வச்சுருக்கேன், அப்புறம் கீரை ஒரு கட்டு வந்ததுன்னு வாங்கினோம், அப்புறம் கொஞ்சம் பீட்ரூட் அரைஞ்சி வச்சுருக்கேன். காய் எல்லாமே எப்போவுமே நான் அரைஞ்சி ஸ்டோர் பண்ணிக்குவேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுப்பேன், இஞ்சி தோல் சீவி வச்சுக்குவேன். அப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் கொஞ்சம் இருக்குது அந்த டப்பாவில், இன்னும் காலி ஆகலை, அதனால் அப்படியே வச்சுருக்கோம். இதில் ரோஸ் பவுடர் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக வெங்காயம்லாம் கொஞ்சமாக நறுக்கி டெய்லி யூஸ் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் வெங்காயம், பூ மேலேருந்து பூ பறிச்சிட்டு வந்தேன்னா அதெல்லாம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். கொஞ்சம் பூ கட்டி வச்சுட்டேன், எனக்கு டைம் இருக்கும்போது நான் கட்டி வச்சு அது சாமிக்கு போட்டுருவேன். முருங்கைக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அப்போ தான் எனக்கு காலையில் எழுந்து சீக்கிரமாக குக் பண்ணி கொடுக்கணுன்னும் போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ எப்போல்லாம் எனக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் நான் என்னோடய ஒர்க்கிங்க்கு, அதாவது சமையலுக்கு தேவையான எல்லாமே நான் வந்து சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். காலையில் எழுந்து நம்ம 8 மணிக்கெலாம் டிஃபன் செய்யணும், சாப்பாடு செய்யணும், இதில் 2 குட்டீஸ் வச்சுட்டு செய்யணும். இந்த பால் வந்து நான் எடுத்து வச்சா தான் ஏடு திக்காக கட்டும், அதனால் காலையிலே பால் காசி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த ஏடு எல்லாமே இது உள்ள ஸ்டோரில் இருக்கும். 1 மந்த்க்கு அப்புறம் தான் நான் எடுத்து நெய்லாம் காசுவேன் எப்போவுமே. இது வந்து ஃப்ரீஸ் பண்ணல, இது சம்மர் டைமு எதுவும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அது வந்து நம்ம ஃபோர்ஸாக வச்சுருக்கோம், அதனால் அந்த ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. சும்மா டீப் க்ளீன் இல்லைனாலும் சிம்பிளாக ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எல்லாத்தையும் அடுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜு நீட்டாக இருக்கும். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணலாமேன்னு தான் நான் சொன்னேன். மேலே ட்ரேயில் முட்டை இருக்குது, அப்புறம் இதில் வந்து அந்த பூண்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதில் வந்து இங்கே ஊறுகாய், தேன், பருப்பி குட்டி பசங்களுக்கு, அப்புறம் கொஞ்சம் சுண்ணாம்பு, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தயிர் எப்போவுமே வீட்டில் கொஞ்சம் உர ஊற்றுறதுக்காக வச்சுருப்பேன். எனக்கு எப்போவுமே தயிர் தேவைப்படும், அதனால் தயிர் இதில் வச்சுருக்கேன். நெய் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இதில் ஜாம், ப்ரெட்டு, ஜாம்லாம் அவங்களுக்கு கொடுப்பேன், அதனால் அங்கே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்லி மிட்டாய் வச்சுருக்கேன். பக்கத்தில் இருக்க டப்பாவில் கொஞ்சம் டேட்ஸ் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் ப்ரெட்டு, சாஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கீழே வச்சுருக்கேன். இப்போ பசங்களே டோரை திறந்து கூட எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த பன்னீர் ரோஸ் கவரில் போட்டு வச்சுருக்கேன், புதினா வச்சுருக்கேன். இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்குது. என்னோடது ரொம்ப ரொம்ப குட்டி ஃப்ரிட்ஜு, ரொம்ப ஸ்மால் ஃப்ரிட்ஜு. ஸோ கொஞ்சம் தான் அது உள்ளே வைக்க முடியும். இருக்கிறத நான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒர்க்கை தான் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் உட்காந்து க்ளீன் பண்ணி தொடச்சி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து எப்போவுமே நான் கோலம் போடும்போது என் பையன் யானை வர சொல்வான். ஸோ வரைஞ்சா உடனே அவன் களைச்சி விட்டுட்டான். அவன் வந்து என்ன சொல்கிறது, எப்போவுமே கோலம் போட்டாலே களைச்சி விட்டுருவாங்க. அதுக்கு தான் நான் ரொம்ப வந்து போடுறதுக்கே யோசிப்பேன். போட்டு உள்ளே வரதுக்குள்ளே களைச்சிடுவாங்க. ஈவினிங் வந்து நான் வெளியே பாப்பா டியூஷன்லேருந்து ஒரு வழின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து மாடுலாம் கரெக்டாக அவங்கவுங்க வீட்டுக்கு கரெக்டாக மேய்ச்சலுக்கு போயிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு நேராக வீட்டுக்கு போயிடுங்க. அப்போ தான் நான் நின்றுட்டு இருக்கும் போது நேராக எல்லாம் வந்துகிட்டே இருந்ததுங்க லைனாக. ஸோ இங்கே எல்லாமே நாங்கள் பசுமாடு நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பால், தயிர் எல்லாமே நாங்கள் எங்கள் வீட்லேயே விற்பாங்க, வாங்கிக்குவோம். அதனால் அன்றைக்கி கூட நான் அந்த ரெசிப்பியில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கடும் பால்லாம். ஸோ இங்கேயே வீட்டாண்டே நமக்கு கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷாக பால்லாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாயந்தரம் தான் வெளியே இது என்னதுன்னா வெத்தலை பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். எங்களோட வெத்தலையே ரொம்ப பெருசு, ஒரு உள்ளங்கையை விட நல்லா பெருசாக இருக்கும். ஸோ நிறைய வெத்தலை கொடி வந்து நிறைய வந்து படர்ந்து வருது, நிறைய துளிர் விட்டுருக்கு. அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எடுத்த வியூ தான். நாங்கள் வெத்தலைன்னு வெளியே போய் வாங்கினதே கிடையாது. நாங்கள் வீட்டிலே வெத்தலை பறித்து வச்சு சாமி கும்பிட்டுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.